guys, welcome to appu only times. அப்ப நம்ம இன்னைக்கு அப்போ ஒரு பெரிய மீன் பிடிச்சால பிடிச்சிருக்கா அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணி குக் பண்ணுறோன்னு பார்க்க போகிறோம். எப்போவுமே போவான், டெய்லி ஃபிஷிங் போகிறேன்னு போவான், பட் ஒரு மீன் கூட பிடிக்க மாட்டான். இன்றைக்கி அதிசயமாக பிடிச்சிட்டு வந்தானே இல்லை யாரையாவது வச்சுருந்து மீனை திருடிட்டு வந்தானு தெரியல. ஸோ பெரிய மீனை ஒன்று எடுத்துகிட்டு வந்தால் நம்ம குக் பண்ணி ஆல்ரெடி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வீடியோஸ் எடுத்துருந்தோம் ஷார்ட்ஸில் போடுறதுக்காக, அது கொஞ்சம் லென்த் ஆகிடுச்சு, அதனால வீடியோவாகவே போட்டுடலான்னு சொல்லி வீடியோவாகவே போடுறதுக்கு வந்துட்டோம். அப்போது வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அது இல்லாமல் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஒரு மீன் பிடிச்சாலும் அது பெரிய மீனாக பிடிச்சிருக்கு. சொல்லி காட்டி டெய்லி சொல்லி காட்டுறான், பெரிய மீன் பிடிச்சேன்னு சொல்லி. பிடிச்சல இப்போ என்ன பாப்பா வேற அல்றா. ஸோ வாங்க நம்ம அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்க மோனிகா ஆடு துடிக்குதுப்பா. அம்மா ஆடு துடிக்குது. நீக்க தொடாத இரு, தொட்டதான் ஆடு துடிக்குதுங்க. இப்போ கைஸ் மீன் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி கோடெல்லாம் போட்டு கொடுத்துட்டு, அப்புறமா கலருக்காக சக்தி மசாலா சக்தி மிளகாத்தூளும் அப்புறம் மஞ்சள் தூள், அப்புறம் என்னது உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் இது பண்ணி வச்சுட்டோம். எல்லாமே பண்ணிவிட்டு பார்த்தா லெமனை காணோம். அதுக்கப்புறமா குடுகுடுன்னு ஓடி போய் நம்ம ட்ரீலேருந்து ஒரு லெமனை பறிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. படிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா லெமனையும் அதில் போட்டு நல்லா புளிஞ்சு விட்டு நல்லா கலக்கணும். பாருங்கள் நல்லா புளிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இருங்க அப்பு கலக்குவான். எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, திருப்பி வருது. அதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் மீன் எடுத்து பொறுமையாக சின்ன குழந்தைக்கு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி கொஞ்சமாக தேய்க்கணும். தேய்ச்சிட்டு ரெஸ்ட்டுக்காக கொஞ்சம் நேரம் வச்சிடணும், ஒரு 1/2 hour வச்சுட்டு அப்புறமா வெளில எடுத்துகிட்டு போய் ஒரு தோசைக்கல்லை வச்சு நல்லா எண்ணெயை சூடு பண்ணி அப்படியே போட்டோம். ஃபயர்லாம் வந்துச்சு, நான் ஃபயரை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஆக்சுவலி ஏன் அடுப்பில் சமைக்கிறீங்கன்னு கேட்காதீங்க, உள்ள குட்டி பசங்களாம் இருக்காங்களே, அதோட ஸ்மெல் வந்து எப்படி சொல்கிறது நெடி வரும்ல, அதனால் இரும்பிகிட்டே இருப்பாங்க. அதனால் வெளியே எடுத்துகிட்டு போய் நாங்கள் அன்றைக்கி அடுப்பில் தான் செஞ்சோம். நான் வந்துட்டேன், வெளியே குளிரில் நிற்கக்கூடாதுன்னு எங்கள் மம்மி கூப்பிட்டுட்டாங்க. அதனால் நான் வந்துட்டு அவங்களே வீடியோ எடுத்து அவங்களே எல்லாம் குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. பாருங்கள் அந்த பெரிய மீன் பக்கத்தில் ஒரு குட்டி, அதோட குட்டி மாதிரி ஒன்று படுத்துட்ருக்குல்ல. அப்புறம் நல்லா ஒரு பக்கம் ஃப்ரை பண்ணிவிட்டு திருப்பியிருக்காங்க திருப்பவே முடியல, ஜஸ்ட் மிஸ்ஸில் அதை காப்பாற்றி எடுத்துருக்காங்க. பின்ன அடியில் இருந்த அதோட குட்டி மீன் வந்து நெசிஞ்சு இருங்க, அதை எடுத்து காட்டுவாங்க. பாருங்கள் எப்படி நெசிஞ்சிருக்கு பாவம். அப்புறம் இன்னொரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த சைடும் திருப்புவாங்க. அதுவும் ஜஸ்ட் மிஸ்ஸில் காப்பாற்றி எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. இதுங்க திருப்புறதை பாருங்கள் ஒரு நிமிஷம். இருந்துச்சு 2 சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்புறாங்க, திருப்பிட்டாங்க. அப்பு வேறு பக்கத்துலேயே உட்காந்து எனக்கு சிரிப்பு காட்டிகிட்டே இருக்கான். இப்போ அப்பு வந்து டேஸ்ட் பண்ணி சொல்லுவான் அவனோட ஃபேஸ் ரியாக்ஷன் பாருங்கள். வெளியே புகையில் இருந்துட்டு கண்ணில் மூக்கில் எல்லாம் தண்ணி வந்து வாவ் ஃபேண்டாஸ்டிக் அப்படின்னு சொல்கிறான். அம்மா ஃபேண்டாஸ்டிக் ஆவி பறக்க அப்போ டேஸ்ட் உண்மையாகவே வேறு லெவல். இப்போ கைஸ் என்னோடய வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு தெரியும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க, பின்ன லைக்கும் போட்டுருங்க, பெல் பட்டன் அமுத்துங்க. பொங்கலை பற்றி ஐ டோன்ட் கேர். பாய்.